எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டவுசர் பசங்க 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 எல்லாருக்கும் வணக்கம். ஒன்றுடா மாப்பிள்ள. டவுசர் பசங்க எல்லாருக்குமே வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட் ட்ரக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட் ட்ரக் வந்து இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி சிக்கன் ஃபுட் ட்ரக் அப்படின்னு வந்து ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வெள்ளூர்லேயே முதல் முறையாக அண்ணன் தான் ஆரம்பிச்சிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்ச வரையும் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு, சைனீஸ் ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. நூடுல்ஸ்லேருந்து ஃப்ரைட் ரைஸ்லேருந்து அப்புறமா வந்து நம்ம சிக்கன் 65 அது மாதிரி இன்னும் நம்மளுக்கு தேவைப்பட்டால் இங்கே மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரத்துக்கு தயாராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த வீடியோவை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து முழுக்க பார்த்திங்கன்னா இந்த கடை எப்படி இவருக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இந்த கடைக்கு எவ்வளோ அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணார், இந்த வண்டியை எப்படி ரெடி பண்ணாங்க. ஏன்னா முன்னாள் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிலேருந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் ஸ்டவ்ஸ்லேருந்து கேஸ் வரையும் தவா வரையும் வச்சுட்ருக்காரு. அண்ணனே எல்லாமே வச்சுட்ருக்காரு. அதனால் இந்த கடையை பற்றி இந்த ரிவ்யூ வந்து இந்த சேனலில் பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கலர் கான்ட்ராஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த சின்ன பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்றக்கூடிய கலரில் அட்ராக்டிவாக ரொம்பவே பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் பீஸ்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக கொஞ்சம் பண்ணி கொடுக்குறாரு. ஸ்பெஷல் ஃப்ரைட் ரைஸில் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இந்த காரம் அப்புறமா இந்த உப்பு எல்லாமே கரெக்ட் லெவலில் போட்டிருக்காரு. மெஷர்மெண்ட் நல்லா கரெக்டாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைனீஸ் ஃபுட்டு நிறைய பேர் சைனீஸ் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, அவ்வளோவா வந்து சின்ன பசங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பாயில்டு ஆகிருக்குது. வெறும் சில பேர்லாம் ஆஃப் பாயிலில் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பாயிலில் அழகாக நம்மளுக்கு ப்ரெசன்டேஷனோடு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து இங்கே விரும்பி வந்து சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டு இந்த ட்ரக்கு பார்த்தாவே நிறைய பேருக்கு வந்து சாப்பிட்ணுன்னு தோணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த சிக்கன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கலர் ஸ்ட்ரக்சரு அதுவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாத கூட பசங்க கூட இன்னும் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. இந்த அக்ரிகல்ச்சர் ஆப்போசிட்டாக இருக்குது. இதில் இன்னொரு பெரிய பெனிஃபிட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில் கொடுக்குறாங்க. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கவரில் கொடுப்பாங்க. அது உடலுக்கு ரொம்பவே கெடுது. வாழை இலையில் சாப்பிட்றது மிகவும் ஒரு நன்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட்ஸு அந்த சுகர் எந்த வியாதியுமே வரவே வராது. ஒரு நேச்சுரலாக கிடைக்குது. நம்ம கீழே பிளேட் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் கொடுக்குறாங்க. இதில் கண்டிப்பாக நீங்கள் விரும்பி சாப்பிடுங்க. இங்கே கண்டிப்பாக வாங்க. இந்த கடை இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அக்ரிகல்ச்சர் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சர்வீஸ் பண்ணுறாங்க. 6:30 to 8 o'clock 10 o'clock வரையும் இருக்கிறாங்க. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் கேட்குறது எல்லாமே கொடுக்குறாங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.